ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஃபுட் ஜர்னி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஜவ்வரிசி பாயசம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் நெய், முந்திரியும் ட்ரை கிரேப்ஸும் எடுத்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினோடனே இது தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நம்ம 1/2 கப் ஜவ்வரிசி எடுத்துக்க போகிறோம். நல்லா வதக்க போகிறோம். வதக்கிட்டு இதில் 2 கப் தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறோம் வேக வைக்கிறதுக்கு. இப்போ நான் 2 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இது ஒரு 2லேருந்து 3 விசில் வரைக்கும் நல்லா வேக வைக்க போகிறேன். வேக வச்சிட்ட பிறகு இப்போ பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ நான் 4 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். 1 கப் பால் ஆட் பண்ணிக்க போகிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இன்னும் டேஸ்ட் என்ரிச் ஆகிறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் மில்க் மெய்டு, இலாச்சி பவுடர் 1 டீஸ்பூன் எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த எடுத்து வச்ச கேஷ்யூவும் இதில் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான ஈஸியான ரெசிபி ஜவ்வரிசி பாயாசம். இது ஒரு சர்விங் பவுலுக்கு எடுத்துக்கோங்க. இது ஹாட்டாகவும் சர்வ் பண்ணிக்கலாம், இல்லை கூலாகவும் சர்வ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் செஞ்சு பார்த்து எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Subscribe, press the bell icon, like, comment and share. Thanks for watching.